வணக்கம். நம்பிக்கையும் தைரியமும் வெற்றி கிரீடத்தின் இரு ஒளிமிகு வைரங்கள். இன்று பாட்டி வைத்தியத்தில் நெல்லிக்காய், ஏலக்காய், ரோஜா இதழ்கள் இவற்றை கொண்டு நீங்கள் உங்களுடைய இருமலை குறைச்சிக்கலாம். இதை சாப்பிடும்போது உங்களுக்கு இருமல் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். இதை எப்படி அப்படிங்கும்போது ரோஜா இதில் நிழலில் காய வைக்கணும். அதே மாதிரி நெல்லிக்காயும் வெட்டி சிறு சிறுசாக வெட்டி காய வைக்கணும் நிழலில். ஏலக்காயும் காய வச்சு இது எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து ஒரு ஸ்பூன் பொடி எடுத்து அதில் தேன் கலந்து சாப்பிட இருமல் குறையும். இந்த நெல்லிக்காய் ஒரு பெரிய நெல்லிக்காய் போட்டிங்கன்னா ஒரு ரோஜாப்பூ, இது 2 ரோஜாப்பூ வரைக்கும் போடணும் இதழ்கள். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய்க்கு 5 ஏலக்காய், 2 ரோஜாப்பூ இதழ்கள் போட்டு நீங்கள் காய வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த ரேஷியோவில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதிகப்படுத்திட்டே போகலாம். ஸோ ஒரு நெல்லிக்காய், 5 ஏலக்காய், அதுக்கப்புறம் 2 ரோஜாப்பூ இதழ், இதை போட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பவுட்ரு பண்ணி வச்சதுலேருந்து நீங்கள் கொஞ்சமாக இருக்குன்னா ஏலக்காயை சில நேரத்தில் குறைவாக போட்டுக்கிறது நல்லது. சில பேர்த்துக்கு இது பண்ணாது. அதனால் ஒரு 2 ரோஜாப்பூவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய், 2லேருந்து 3 ஏலக்காய் போட்டாலும் போதுமானது தான். தேவைப்படுவது 5 வரைக்கும் போகலாம். சரிங்களா? இந்த ரேஷியோவில் நீங்கள் எல்லாத்தையும் காய வச்சு பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறமா அதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருமல் நன்றாக குறையும். அதை ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணில் போட்டு லேசாக டீ கொதிக்கப்போம்ல, டீ காப்பி அந்த மாதிரி கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தண்ணியை குடிக்கும்போதும் உங்களுக்கு அந்த வெதுவெதுப்பான தண்ணியில் குடிக்கும்போதும் இருமல் எல்லாம் நல்லா குறைஞ்சி சளியெல்லாம் முடிஞ்சு கூட உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் எடுத்துக்கங்க. எதுவும் அளவோடு எடுத்துக்கொண்டு வளமோடு வாழுங்கள். அளவுக்கு முந்தினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அளவு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.